அன்பான உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆதரணீய සියලු දෙනාටම ආයුබෝවන්. ரொம்ப நாளைக்கு பிறகு வரணும் இருந்து சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வரல. மறுபடியும் வரும்போது ஒரு பக்தி பாடலோட வருவோன்னு ஆசையாக இருந்தேன். ආදරණීය සියලු දෙනාටම අයබෝන්. ගොඩක් කාලයකට පස්සේ ආයෙත් ආවා. මේ පොඩි චුටි මේ ප්‍රශ්න නිසා මට එන්න බැරි වුණා. නමුත් මේ ගොඩක් කාලයකට පස්සේ එනවා නිසා මේ පොඩි භක්ති ගීතයක් අරගෙන එන්න කියලා තමයි අදහස. මේක වෙනස් විදියට මම try කරලා තියෙනවා. මේ ගොඩක් මගේ යාළුවෝ සහෝදරයෝ ඔක්කොම මේ විශ් කරලා තිබුණා. thank you very much. அனைவரும் எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. எப்போ வருவீங்கன்னு கேட்டு நிறைய நண்பர்கள் அவளோடு இருந்தாங்க. அனைவருக்கும் நன்றி. ஓகே, பாடலுக்கு வருவோம். ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.